ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நாம் வந்து இன்றைக்கி ஸ்லைமோட சோப்பை மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் குட்டியாக ஒரு சோப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லைமை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ வந்து ஸ்லைம் எடுத்து பார்த்துடலாம். மட் ஸ்லைமு, இதில் கிளிட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லைம் இன்னும் உடஞ்சி வருது. ஓகே, நம்ம எல்லா ஸ்லைமும் வெளியே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தான் உடச்சி எடுக்கோமா இல்லை அது உடஞ்சி வருதான்றதே தெரியல. ஏன்னா அப்படி தான் அது வருது. ஓகே, நம்ம இப்போ வந்து ஸ்லைமை எடுத்தாச்சு. இப்போ ஸ்லைமை வந்து நம்ம லாண்டு பார்த்துடலாம். கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மட் ஸ்லைம் தான், ஆனால் உடஞ்சி போகுது. ஒருவேளை நம்ம கையில் வச்சு லாண்டே இருக்க அது டிஃப்ரெண்ட் ஆகுமோ என்னமோ தெரில. இழுக்கவே முடியல, அதுக்குள்ளே உடஞ்சிடுது. ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் லாண்டு பார்ப்போம். அதை நம்ம லாண்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கும் ஒன்றும் தெரில. அது ஃபுல்லாக உடஞ்சி தான் போச்சு. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. நாம் வந்து இப்போ வந்து சோப்பை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சோப்பை கட் பண்ணி இதில் போட்டால் நமக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் நடக்கு அப்படின்றத பார்க்கலாம். சோப் எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இது வந்து ஹிமாலயா பாடி சோப், குழந்தைங்களுக்கான சோப்பு. இதான் குட்டியாக இருந்துச்சு. பெரிய சோப்பு வாங்கி வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாம் இல்லையா, அதனால தான். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து சோப்பை கட் பண்ணலாம். நமக்கு எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் பண்ணுவோம். இது நல்லா நொறுங்கி விழுது அந்த சோப்பு. நம்ம ஃபுல்லும் போடுவோமா இல்லை கம்மியாக போடுவோமான்றது தெரியல. தூளாக போட்டால் தான் நல்லா நம்மளுக்கு சீக்கிரம் இதாகும். நம்ம கட்டியாக போடக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தூளாக போடுறேன். கட்டியாக போட்டால் அது கரையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா, நமக்கு ரிசல்ட் கிடைக்காம போயிடும். அதனால தான் இப்போ இந்த ஸ்லைமுக்கு இதுவே போதும்னு நினைக்கிறேன். அப்படி பத்தலைன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இல்லை கொஞ்சம் போடுவோம். எல்லாத்தையுமே ஃபுல்லாக போட ஆரம்பிச்சாச்சு, போடுவோம். அவ்வளோதான். நாம் வந்து சோப்பை வந்து சைடு ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். கட் பண்ணது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லைமை மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். போடவும் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு லைட் கலராக தெரியுது. அவ்வளோ நேரம் டார்க் கலராக இருந்தது, ஏன்னா உள்ளே ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா உள்ளே நம்ம வந்து அது வந்து நொறுக்கி தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம இப்படி வச்சே மிக்ஸ் பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இந்த நொறுங்கி இருக்கிறது வந்து நம்ம வந்து அதை டச் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதுக்கு ரிசல்ட் என்ன வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அந்த உள்ள நொறுங்கி கிடக்கிறத வந்து நம்ம அதை டச் பண்ணி பார்க்கும்போது, இப்போது நம்ம தெர்மாக்கோல்லாம் ஸ்லைமோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபீல் ஆகும், உள்ள ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும் இல்லையா. இது க்ரன்ச்சியாக இல்லை, பட் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நம்ம நார்மலாகவே ஸ்லைமை யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம வந்து இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம அப்படியே ட்ரை பண்ண ஒரு மாதிரி நூலாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்டல் மாதிரி உடைய தான் ஸ்டார்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா நூலாக வர ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்ச நேரம் இதை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு என்ன ரிசல்ட் வருது அப்படின்றது, ஒட்டுதா இல்லை வேஸ்ட்டாக போதா அப்படின்றத. நம்மளோட ஸ்லைம் வந்து அந்த சேர மாட்டுறது, இப்படி பிரிஞ்சு தான் வந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து யாரும் வீட்டில் சோப் வச்சுலாம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஸ்லைம் தான் வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ நூலாக வருதுன்னு. இங்கே பாருங்கள் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம இதை வந்து நான் ரீயூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் ரிசல்ட் வந்து இதுதான். யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா இது இப்போ நூலாக வந்துடுது. இதனால் அடுத்து அகெயின் நம்மளுக்கு ஒரு யூஸ் கூட கிடையாது. அவ்வளோதான். இதான் நம்மளோட ரிசல்ட்டு முடிஞ்சு. அவ்வளோதான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா பாய்.